ஒரகடம் பகுதியில் பன்னாட்டு நிறுவனம் அருகே இருந்த மின்கம்பத்தின் மீது டிப்பர் லாரி மோதியதில் மின்கம்பம் சுக்குநூறாக உடைந்தது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரகடம் பகுதியில் ஏராளமான உள்ளூர் மற்றும் பன்னாட்டு நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. இங்குள்ள நிறுவனங்களில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பணிபுரிகின்றனர். நாளொன்றுக்கு நூற்றுக்கணக்கான பெரிய வாகனங்கள் இங்குள்ள நிறுவனங்களுக்கு வந்து செல்கின்றன. இந்நிலையில் ஒரகடம் அடுத்த சென்னக்குப்பம் ஊராட்சியில் இயங்கி வருகின்ற பன்னாட்டு நிறுவனமான கோமட்சு இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் நுழைவு வாயில் அருகே உள்ள மின்கம்பத்தை அந்த நிறுவனத்துக்கு வந்த பெரிய டிப்பர் லாரி ஒன்று மோதி சுக்குநூறாக உடைத்துவிட்டது. அந்த கம்பம் அடைந்து அந்த வழியே செல்கின்ற உயர் மின்னழுத்த கம்பி மீது சாய்ந்துள்ளதால் அந்த பகுதியில் மின்சாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. மிகப்பெரிய நிறுவனமான இந்த நிறுவனத்தில் பார்க்கிங் வசதிகள் இல்லாததால் அனைத்து வாகனங்களும் சர்வீஸ் சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதனால்தான் இதுபோன்ற விபத்துகள் அப்போது ஏற்படுகின்றது என அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். மேலும் அந்த மின்கம்பத்தை உடைத்து டிப்பர் லாரி ஓட்டுநர் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்க அவரை காப்பாற்றும் பொருட்டு அந்த லாரியுடன் ஓட்டுநரை கம்பெனியின் உள்ளே அழைத்து சென்று விட்டதால் அப்பகுதி மக்கள் இதனை பற்றி தெரிவித்தனர்.